ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஐஸ்கிரீம் செய்கிறது வந்து பார்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து 3 hours வந்து கண்டலைனில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், எவ்வளோ வந்து சாஃப்டாக நல்லா வந்து இருக்குங்க. இது வந்து 3 hours வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். இது நல்லா வந்து டைட்டாக மூடிக்கோங்க. சூடு ஆறின வேட்டி தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து சூடு ஆடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி இருந்துச்சுன்னா முந்திரி வந்து நான் போட்டுக்கிறேன். முந்திரி வந்து நான் நிறையவே போட்டுக்கிறேன். இப்போ வந்து போட்டாச்சு. இப்போ வந்து மூடிடலாம். மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து இது பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். பாய்.